த்ராட்லெஸ். இதுதான் என்னோடய ஃபஸ்ட் வீடியோ. உலகிலே தெரியும், இதுதான் என்னோடய ஃபஸ்ட் வீடியோ. அண்ட் இன்ஸ்டாகிராம் ஐடி யோயோ டெவில் வி3. நீங்கள் நம்ம எங்கே போகிறோன்னா அக்கயாமபெட்டா போக போகிறோம். ஸோ அதோட மோட்டோ விளாக் தான். ஃபர்ஸ்ட் விளாக் முடிஞ்ச அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக கூப்பிட்டு போக போகிறாங்க. மறக்காமல் உங்கள் சப்போர்ட் கொடுங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகும். ஓகே கைஸ், வீடியோ விட்டாச்சு. சரிங்களா, வீடியோ விட்டுட்டோம். இப்போ டைம் என்னன்னா 10:52 ஆகிடுச்சு. ஸ்ட்ரைட்டாக ஃபஸ்ட்டு போய்ட்டு பெட்ரோல் போட்டுக்கலாம். பெட்ரோல் போட்டு அப்படியே கிளம்பலாம். வீட்டில் இருந்து 29 கிலோமீட்டர்ஸ் வருது அக்கயாமபெட்டா. வாங்க அப்படி மெதுவாக போயிட்டு மெதுவாக வந்துடலாம். மைக் வேறு எப்படியா இருக்காதுன்னு தெரில. கிளாருங்க, வாய்ஸ் கிளாரிட்டி இந்த விலாக் வந்து பார்த்துட்டு தெரியும். நம்ம செக் பண்ண முடியும். நம்ம சேனலில் ட்ராவல் ரிலேட்டடான அப்புறம் பைக் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் வரும். மறக்காம எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மிரர்ஸ் ஓபன் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பெட்ரோல் பங்க் போயிட்டு ரெடிஸ்ட் அப்படியே ஜாலியாக பறக்கு. பெட்ரோல் பங்க் வந்துட்டோம். சரி, வாங்க அப்படியே பெட்ரோல் அடிச்சுட்டு கிளம்பலாம். ஏதோ பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படி மெதுவாக போகிறோம். டைம் 10:56 இருக்கு. பார்த்தீங்களா, பவர் 126 rupees 0.62 paise, நார்மல் 117 rupees 0.12 paise. பரவாயில்லப்பா, பெட்ரோல் ரேட்டு 60 ரூபா 70 ரூபா வந்து சூப்பராக இருக்கும். நம்மளுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துப்போம். இருங்க இருக்கும் அப்படி 200 நார்மல். ಪವರ್ ನಾರ್ಮಲ್ ಹಾಕಿ. ಓಕೆ, ಹಾಂ ಓಕೆ. ಸ್ಕ್ಯಾನರ್ ಇದಾ? ಸ್ಕ್ಯಾನರ್ ಇಲ್ಲ, ಪರವಾಗಿಲ್ಲ. ಆಪ್ ಐತೆ, ಪರವಾಗಿಲ್ಲ. 200 ತಾನೆ. இந்த ஷெல் ஆப்பில் கூட நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுங்க. என்கிட்ட இருக்குது ஷெல் ஆப், நான் உங்களுக்கு காட்டுறேன். ஷெல் ஆப் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். என்ன உங்களுக்காக ஒரு வாட்டி, ஒரு நிமிஷம். பாருங்க, ஷெல்லு தான் ஷெல் ஆப். அதில் கியூஆர் கோடு காமிச்சா அவங்க ஸ்கேன் பண்ணிக்குவாங்க. நம்ம எவ்வளோ பெட்ரோல் பாருங்கள். நம்மகிட்ட கொஞ்சம் 650 பாயிண்ட்ஸ் இருக்குது.
ஸோ இப்போ இந்த 650 பாயிண்ட்ஸ் நம்ம பெட்ரோல் போட்டு ஸ்கேன் பண்ணி கொடுப்பாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்புறம் எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லலாம். கிரெடிட் ஆகிடுச்சுன்னா இங்கே நம்மளுக்கு வந்துடும். இருங்க, ஏதோ இஷ்யூவா ஆகல, இன்னும் ஆகும். நான் உங்களுக்கு ஆனவுடனே காட்டுறேன். இருங்க. ஆனால் 200 போட்டோம் பிளிங்க் ஆகுதுங்களே, அதான் என்னன்னு தெரியல. ஏன் இப்படி ஆகுது? 200 போட்டும் பிளிங்க் ஆகுது. எவ்வளோக்கு தான் போடணும்னு தெரியலீங்களா? எனக்கு என்னோட ஃபோன் மட்டும்தான் பயமா இருக்கு. ஏன்னா அமௌண்ட் இன்னைக்கு காலையில் தான் மாட்டினது. உங்ககிட்ட மொபைல் ஹோல்டர் இல்லையே அப்படின்னு சொல்லி அதை மாட்டினேன். அது இல்லாம வச்சிருக்கிற மைக்குக்கு வேற என்னோட போட்டு தான் மைக்ல பேச முடியும். ஸோ நான் ஒரு நாள் உங்களுக்கு என்னோட மைக் கேமரால ஒரு நாள் உங்களுக்கு செப்பரேட்டா வீடியோ போடுறேன். என்ன கேமரா யூஸ் பண்றேன், என்ன மைக் யூஸ் பண்றேன் இதெல்லாம். மொபைல் மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லை பார்த்து. ஆனாலும் அப்பவும் சொல்றேன் உங்களுக்கு. சரி, எப்படி சொல்றேன், நான் மொபைல் ஐபோன் 13 யூஸ் பண்றேன்.
பண்டி ராம்பூரா பண்டி நினைக்கிறேன். ராம்பூரா பண்டி தான் நினைக்கிறேன். இல்லைன்னா யாருக்கு நான் தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்றேன்னு கண்டுபிடிப்பேன். போலாம். நான் காலையிலேயே போலான்னு பிளான் பண்ணேங்க. நான் காலையில கிளம்ப வேண்டியது 6 மணிக்கு கிளம்பலான்னு தான் என்னோட பிளான் இருந்துச்சு. சரி, 6 மணிக்கு அலாரம்லாம் எடுத்து வச்சிட்டேன். ஆனா நேற்று நைட்டு சுத்தமா தூக்கமே வரல. அண்ட் கைஸ், எல்லாருக்கிட்டையும் ஒரு ரிக்வெஸ்ட், நம்மளோட வண்டிக்கு என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னும் பேர் எதுவும் வண்டிக்குன்ற எதுவும் பேர் வைக்கல. நீங்க சொல்லுங்க எந்த பேர் வைக்கலான்ட்டு. சரிங்களா? அதே பேர் எப்படியும் மாசா வச்சிடலாம். எப்பா ரோடு ஏறிட்டு. காலேஜ் படிக்கிறப்ப கூட இங்க இந்த ரோட்ல ஒரு போட்டோ எடுத்துருந்தாங்க. காலேஜ் படிக்கிறப்போ ஃப்ரெண்ட்ஸ் நாங்களாம் வந்திருந்தோம். ஸோ அப்போ இந்த ரோட்ல ஒரு ஃபோட்டோ எடுத்துருந்தோம். ரோடு நல்லா தான் இருக்கும் பார்க்குறது. ரைட் எடுத்து உள்ள ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் போகணும்னு நினைக்கிறேன். இங்கே தான் ரைட் எடுக்கணுமோ? இன்னும் முன்னாடி நினைக்கிறேன். இந்த ரைட் இல்லை. இந்த ரைட் நினைக்கிறேன். This is the right. Akkayamabetta இங்கிருந்து சேர்த்து போறேன். அந்த பெட்டாக்கு மேலதான் போக போறேன். இங்க போறேன் இப்ப நம்ம. பெட்டா மேல ஏறும். மேல ஏறி போயிட்டேன்னா போலீஸ் வண்டி எல்லாம் போயிட்டு வருதுங்க. மேல
எதுக்கும் அதுவாக வச்சு அதுவும் அவங்களும் வச்ச பேர் இது. நம்ம வச்ச பேர் புதுசு, நம்ம வச்ச பேர் நல்லா.